நம்ம தும்பாம உனக்கு என்ன துவா சொல்லணும்னு தெரியுமா? எனக்கு தெரியுமே. அல்ஹம்துலில்லாஹ் தானே? ஆமா, அதுதான். நீ அல்ஹம்துலில்லாஹ் சொன்னதுக்கு நான் என்ன சொல்லணும் உனக்கு தெரியுமா? என்னவா இருக்கும்? தெரியலையா? நானே சொல்றேன். எல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். ஓ, நாளைக்கு ஏதாச்சும் சொல்லணுமா? ஆமா, நம்ம எதுக்குலாம் பறக்கும் தான் சொல்லணும். ஓகே இல்ல, நீ எங்க கத்துக்கிற? நான் ஃபஹீம் சேனல் தான் ஃபாலோ பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.